ஹலோ வெல்கம் டு குக்கிங் அண்ட் வாங்க சமையலட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஸ்ப்ரிங்கல் பொட்டேட்டோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மிஷின் இல்லாமல் நம்ம கையிலேயே வந்துட்டு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பொட்டேட்டோ எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க மேலே இருக்க தோலை சீவி எடுத்துகிட்டு நம்ம இந்த சைடில் இருக்க ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சப்போர்ட் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீளமாக ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிட்டு வரோம். அடுத்தது ஆப்போசிட்டாக நம்ம சைடாக கட் பண்ணிட்டு வரோம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி டிசைனாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த குச்சியில் இந்த மாதிரி குத்தி நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவைக்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அரிசி மாவு 3 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த போட்டிருந்த மசாலாவோட இந்த உருளைக்கிழங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.